guys, welcome back to my channel Abhilashabi43. So yeah, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம எக்ஸோஸ் மோட்டோவிங்ஸ் எக்ஸோஸோட அந்த க்ளீன் ரம்பிள், அந்த ரம்பிள் நோட்டை ஒரு வித்தியாசமான ஆங்கிளில் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். பட் கரெக்டாக செட் ஆகுமான்னு தெரில, ஒரு ட்ரை தான். செட் ஆச்சுன்னா ஓகே. ஆக்சுவலாக நான் இப்போ தான் ஃபியூல் அடிச்சுட்டு கிளம்பியிருக்கேன். கோட்நாடு ரோட்டில் தான். ஸோ அங்கேன்னா கொஞ்சம் அவ்வளோக்கு வண்டி வராது, ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால தான் அங்கே போகிறேன். இப்போ கொஞ்சம் டவுனில் தான் இருக்கேன். இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போயிட்டேன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். ஸோ அங்கே போயிட்டு கோப்ரோவை செட் பண்ணிவிட்டு தென் உங்களுக்கு அந்த ரம்பிள் நோட் கேட்க வைக்கிறேன். காலையிலிருந்து ஈவினிங் இப்போது நான் கிளம்புற வரைக்கும் நல்ல வெயிலாக இருந்துச்சு. இப்போ கிளம்பி போய் ஃபியூல் அடிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 15 மினிட்ஸ் மழை வர மாதிரி இருக்குது. கோடநாடு சைடு கொஞ்சம் வெயிலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு பளிச்சுன்னு இருக்குது. ஓ சாரி, தெரியுதா? அந்த சைடு ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்குது. ஜேபி மசாலா, இங்கே தான் ஜேபி மசாலாவோட ஃபேக்ட்ரி. சென்னையில அது இருக்கான்னு தெரில, பட் இங்கேல இருக்குது ஜேபி மசாலா. அந்த மசாலா ஒரு வீடியோ எடுக்கணும் ஒரு நாள். எங்கேயாவது சான்ஸ் கிடச்சிச்சுன்னா அவர்கிட்ட கேட்டுகிட்டே எடுக்கணும். நீங்கள் கடைக்கு வர ரெகுலர் கஸ்டமர் தான். ஸோ லுக் அட் தட், அந்த சைடெலாம் ஃபுல்லாக வெயில் தான். ஸோ நோ இஷ்யூஸ். கொஞ்சம் தூரம் போனால் ஒரு சின்ன டவுன் இருக்குது. ஸோ அந்த டவுன் வரைக்கும் தான் நமக்கு ப்ராப்ளம்ஸ், நிறைய வண்டி அப்படி இப்படின்னு போகும். டவுன் தாண்டிட்டோன்னா தென் இட் வில் பி ஃப்ரீ. அண்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நேற்று ப்ரீவியஸ் வீடியோ சீலன் போட்டதுக்கப்புறம் ஏதாவது வாப்ளிங் இஷ்யூ இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வரல. ஸோ போட்ட மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நேற்று ஃபுல்லாக மழைங்கிறதுனால ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் தான் ஓட்டியிருப்பேன். அவங்க சொன்ன அந்த கிலோமீட்டர்ஸ் மட்டும் தான் ஓட்டியிருக்கேன். ஸோ அந்த கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு அப்படியே நிப்பாட்டினது தான். ஸோ நேற்று நைட்டு மறுபடியும் போய் டயர் மட்டும் ரொட்டேட் பண்ணி விட்டேன். கீழே இருக்கிற பொசிஷன் மேலே கொண்டு வந்து அப்படியே நிப்பாட்டிட்டேன். ஸோ அப்ளை ஆகிறதா இருந்தால் அதுவும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி நான் இப்போ ஏன் அடிக்கடி கோடநாடு போயிட்டுருக்கேன்னா, எனக்கு ஆக்சுவலாக இப்போ பிளெயின்ஸுக்கு போக முடியாது, கீழே போக முடியாது. ஸோ கீழே போயிடலாம். ஆக்சுவலாக சொல்லணுன்னா கீழே போயிடலாம், ஆனால் மேலே ரிட்டர்ன் விட மாட்டாங்க. வீடு இங்கேயா இருந்தாலும் அவங்க விட மாட்டாங்க. ஸோ அதுக்கு இ பாஸ் வேணும். ஸோ அதனால தான் நான் அடிக்கடி கோடநாடு வந்துட்டுருக்கேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ், இந்த க்ளீன் ரம்பிள் நோட், எக்ஸோஸ் நோட், ஸோ இந்த மாதிரி ஆடியோவுக்கு முக்கியத்துவமான விஷயங்கள்லாம் இந்த சைடு வந்துட்டுன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ க்ளீனாக உங்களுக்கு அந்த ரம்பிள் நோட்டு கேட்க வைக்கலாம். மற்றபடி நார்மல் வ்ளாகிங்லாம் அந்த சைட் போயிடலாம், குன்னூர், ஊட்டி சைடெலாம். ஆக்சுவலாக எனக்கு இப்போது அந்த செக்லைட் மெஷின் வந்துருச்சு ஊட்டியில். அவங்க கால் பண்ணாங்க நேற்று. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது வர சொல்லி, ஏன்னா மெஷின் மேலே வந்துருச்சு. ஸோ நேற்றும் ஃபுல் மழை, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேறு ஒர்க்கில் இருந்துச்சு. ஸோ சின்ன கேப் இருந்துச்சு, அதனால தான் ஒரு சின்ன ஐடியா கிடச்சிது. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இன்னொரு நாளைக்கு மேக்ஸிமம் அங்கே போயிடுவேன்னு நினைக்கிறேன், ஊட்டிக்கு. அந்த செக்லைட் இஷ்யூ என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு பார்ப்போம். மழை இல்லைன்னா வில் பி பெட்டர். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த டவுன். இங்கேருந்து அந்த லெஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் வண்டி வரும். ஸோ போகும். அதனால தான் இந்த டவுனை க்ராஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். தென் கோப்ரோ செட்டப் பண்ணிவிட்டு ரம்பிள் நோட் கேட்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே பெரிய ஒரு கூட்டம் இருக்காது, பெரிய ஒரு டிராஃபிக்கும் இருக்காது. ஸோ நல்ல வெயில்.
ரம்பிள் நோட் கேட்போம். ஸோ காய்ஸ், எனக்கு என்னமோ 2 நாளில் டைம் ரொம்ப நல்லா இருக்குது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் அதான் யூட்டர்ன் அடிச்சிட்டேன். இப்போ போயிட்டுருக்கேன் பேக் டு கோத்தகிரி. வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷன் போய் பார்ப்போம். guys, yes, that's it. கொஞ்சம் மழை நார்மல் ட்ரிஸ்லிங் தான், அதனால தான் நான் வீடியோ
எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஸோ யா ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ரம்பிள் நோட். ஸோ யா தேங்க்யூ guys, thank you for watching my video. Catch you next video. Until then, bye bye, love you guys.